ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா வாழைப்பூ கறி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸி ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முதல்ல குக்கரில் 50 பாசிப்பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகாய், 4-5 பூண்டு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 தக்காளி பழம் 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ சுத்தம் பண்ணிவிட்டு நான் கருக்காமல் இருக்கிறதுக்காக தயிரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டிஷ்ஷு. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூ சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக கலந்ததுக்கப்புறம் வேக வச்சுருந்த பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பை லைட்டாக கடைஞ்சிட்டு இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி தேங்காய் நான் சேர்க்கலை. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். அருமையாக வாழைப்பூ கறி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையை சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் அருமையான வாழைப்பூ கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.